பண்ணுறீங்க? அது ஒன்றும் இல்லை சாந்தி, ரியாவுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, பனி ஊற்றுதில்ல, அதான் மருந்து மெடிசனாக கொடுத்து வயிறே ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா அந்த பிள்ளைக்கு, பாவம். அதுதான் அந்த பக்கத்து வீட்டில் பாட்டி ஒரு மருந்து சொன்னாங்க, மருந்து நாட்டு மருந்து அடித்து தேனில் கலந்து கொடுத்தா சரியாயிருன்னு சொன்னாங்க சளி. அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீ என்ன பண்ணுற? ஆமாக்கா, என் பையனுக்கும் சளி பிடிச்சிருச்சு, காய்ச்சல், ரொம்ப ஜலதோஷமாகி ரொம்ப சிரமப்படுறாங்கக்கா. அதை தான் என்ன செய்யலான்னு உங்கள்கிட்ட கேட்டு போகலான்னு வந்தேன். சரியாக போச்சு. இப்போ அந்த மெடிசன்லாம் வாங்கி வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்து பிள்ளைங்களே அந்த மெடிசனுக்கே பழகின மாதிரி ஆகி போயிடுச்சுமா. ஆமாக்கா, அதை தான் நானும் நினச்சேன். அதுதான் உங்ககிட்ட ஏதாவது வீட்டு வைத்தியம் நாட்டு மருந்து எதுவும் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கக்கா. ரொம்ப ஜலதோஷமாக இருக்குது, கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டே இருக்கு அவனுக்கு. என்ன செய்யலான்னு கொஞ்சம் சொல்லுங்கக்கா. கவலைப்படா சாந்தி, சரியாயிரும். நீ என்ன பண்ணுற, கற்பூரவள்ளி தலை சொல்லுவோம்ல நம்ம, ஓமவள்ளி தலைன்னு, அந்த தலை ஒரு 5 இல்லைனா 6 எடுத்து நல்லா கழுவிட்டு சாரை புழிஞ்சு லைட்டாக கொதிக்க வை, லைட்டாக ஹீட் பண்ணு. அந்த சாறு எடுத்து கொதிக்க வச்சிடாமல் லைட்டாக வெதுன்னு சூடு பண்ணி அதோட தேனும் கலந்து 6 மாத குழந்தைக்கு கீழே அப்படின்னா 1/4 சங்கு அந்த மாதிரி கொடு. இல்லை 6 மாத குழந்தை 1 வயசு குழந்தை அப்படின்னா 1/2 சங்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். அது கூட தேன் கலந்து கொடுக்கறனால குழந்தைக்கு வேறு எதுவுமே செய்யாது. கொஞ்சம் கொஞ்சமாக சளி நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். இதை நீ ட்ரை பண்ணி பாரு சாந்தி, நல்லாவே கேட்குது. அப்படியாக்கா? நான் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுக்கா, குழந்தைக்கு முடியலைங்கிறவனே. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இருக்கட்டும் சாந்தி. அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் கலங்குன்னு சொன்னேன்ல, நீர் கோர்த்து குழந்தைக்கு தலைவலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஜோரம் அடிச்சு அப்படின்னா நீ கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீ என்ன பண்ணுற, கறி சுண்டைக்கான்னு சொல்லுவோம்ல, சுண்டக்காய் செடி, அதோட இலையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா கசக்குனீங்கன்னா சாறு வரும். அந்த சாறு எடுத்து குழந்தைக்கு அப்படியே பத்து போட்டு விடு, நெத்தி ஃபுல்லாக போட்டு விட்டேன்னா குழந்தைக்கு நல்லா அந்த நீர் கோர்த்தது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த கண்ணு கலங்குறது அதெல்லாம் போயிடும் சாந்தி. இதை நீ வந்து காலையில் மத்தியானம் நைட்டுன்னு போட்டு விடு, நல்லாவே கேட்கும். இதுவும் நீ ட்ரை பண்ணி பாரு சாந்தி. அப்படியாக்கா? சரிக்கா, பக்கத்தில் தான் இருக்குது கறி சுண்டக்காய் தலை, நான் வாங்கி எடுத்து சாறு போட்டு விட்றேங்க்கா. வேறு என்னக்கா செய்யலாம்? வேறு ஒன்றும் செய்ய வேணாம் சாந்தி. ஓமவள்ளி தலையும் தேனுமே நல்ல சளியை குறைக்குது. நான் ரியாக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நீ சாறு எடுத்து கொடுத்தாலே போதும். இந்த கண்ணு கலங்குறதுக்கு இந்த 10 போட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா மெடிக்கலில் போகணுன்னா நான் 10 மாத்திரையும் கேளு, சின்னதாக நாட்டு மருந்து மாதிரி இருக்கும் அந்த கடையில், எல்லா மெடிக்கலுமே இப்போ வருது. 10 போகிற மாத்திரையும் கேளு. அப்படி இருந்துச்சுன்னா அதை கூட வாங்கிட்டு வந்து சுடுநீரில் கரைச்சி விட்டு அதை கூட நீ 10 போட்டுவிட்டீங்கன்னா அதுவும் நல்லா நீர் குறைத்ததை குறைச்சி விடுது. கறிச்சுண்டக்காய் கிடச்சா அதை போடு, அப்படி இல்லைன்னா இதையும் போடு, ரெண்டுமே கேட்கும் சாந்தி. சரிக்கா போட்டு விட்றேன். மூக்கு ரொம்ப அடைச்சிக்கிட்டு தூங்க விடாம ரொம்ப கிருங்குதுக்கா, எதுக்கு என்ன செய்யறது? அவ்வளோதானே. அதுக்கு என்ன பண்ணுற, ஒரு வத்தலை வாங்கி அதில் இந்த விக்ஸ் நம்ம சொல்லுவோம்ல, விக்ஸ் அதை தடவி அதில் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்ட தீபம், ஒரு சின்ன சுட்டியில் விளக்கெண்ணெய் அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு பற்ற வச்சு அந்த தீபத்தில் அந்த வெத்தலையில் விக்ஸ் தடவினில்ல அதை நல்லா வாட்டி குழந்தை தூங்கையில் நெஞ்சு பகுதியில் அப்படியே ஒட்டி விட்டுரு. அந்த ஹீட்டு பட்டனால அது எவப்ரேட் ஆகி குழந்தைக்கு நல்லா உள்ள மூக்குக்குள்ளே போய் சுவாசத்தை கிளியர் பண்ணி விடும், மூச்செலாம் அடைக்கிறது குறையும். ஆனால் இது எல்லாமே ஒரே நாளில் குறையாது சாந்தி, அதையும் நீ பார்த்துக்கோ. டெய்லி நீ பண்ணணும், அட்லீஸ்ட் 3 நாளாவது பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். நம்ம போய் மெடிசன் எங்கே ஊற்றுறோம்ல அதே மாதிரி சடனாலாம் இது குறையாது. அதையும் நீ கவனிச்சிக்கோ. என்னடா அக்கா சொன்னாங்க நம்ம செஞ்சோம் அப்புறம் குறையலைன்னு சொல்லாத. 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ணிட்டு வந்து நீ என்னோட சொல்லு. இதோ இப்போ போனோடனே செஞ்சிட்றேங்க்கா. வேறு என்னக்கா செய்யலாம்? அவ்வளோதான் மறந்தேவா அந்த பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சா? அப்படிலாம் இல்லை சாந்தி. துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி தலை, கொஞ்சமாக ஓமம், இது எல்லாமே ஒன்றா போட்டு இடிச்சிட்டு அந்த சாறு எடுத்து அதை லைட்டாக ஹீட் பண்ணியோ இல்லைனா ஒரு கம்பியை காய வச்சு அதை திரிச்சு விட்டு கூட அதை கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது நீ போய் எப்போ நீ தூதுவளை இதெல்லாம் போய் எடுக்க போகிற, அதனால் ஈஸியாக கற்பூரவள்ளி கிடைக்குது. அதனால் நான் அந்த வைத்தியம் சொன்னேன். ஏன்னா இப்போ ரியாவுக்கு கற்பூரவள்ளி தலையும் ஏக்கா நான் பேசாம சின்ன பாப்பாவுக்கு என்ன செய்கிறேன், 6 மாதம் கிட்ட தானே ஆகுது, ஒரு 3/4 சங்கு 1 சங்கு ஊற்றினா தான் எதுவுமே செய்யாதுன்னு சொல்கிறீங்களா நாட்டு மருந்து. 3/4 சங்கு 1 சங்கு ஊற்றி விட்றேன். கொஞ்சம் நல்லா சீக்கிரம் குறையும் உள்ளக்கா, நம்ம மெடிசன் போடுற மாதிரி. அப்படி பண்ணவா? எது 6 மாத குழந்தைக்கு 1 சங்கு மருந்து ஊற்றுறியா? சாந்தி என்ன சொல்கிற நீனு? சைடு எஃபெக்ட் எதுவும் கொடுக்காது, தொந்தரவு எதுவும் செய்யாதுங்கிறதுக்காக மருந்தையும் ஒரு மருந்தாக அளவாத்தையும் கொடுக்கணுமே தவிர நீ சீக்கிரம் சரியாகட்டும்னு அதிகமாக கொடுக்காத. அந்த தவறை மட்டும் நீ செஞ்சிடாத. சரிக்கா, அப்போ நான் போய் மருந்து கொடுத்துட்டு அப்புறமா வரேக்கா. சரி சாந்தி, சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். மருந்து எடுத்து கொடுக்கையில் அளவும் நான் சொன்ன அளவில் நீ கொடுக்கணும். அதிகமாக எதுவும் கொடுத்துறாத, போயிட்டு வா. சரிக்கா, நான் போயிட்டு வரேக்கா. பிரியா,